வணக்கம் மக்களே, நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது க்ரன்ச் பேடிங் க்ரஷ் மெட்டீரியல் saree. இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அழகான ஸ்காலப் பார்டர் கொடுத்துருக்காங்க, எம்ப்ராய்டரியில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த சாரியில் வந்து ஜம்கி ஒர்க்கு, அதாவது சீக்வன்ஸ் ஒர்க்கு இருக்கும், அது வந்து எம்ப்ராய்டரியில் போட்டிருக்காங்க. இந்த saree வித் ப்ளவுஸோடு வருது. 3 ஷேடு saree இது. இந்த saree வேணுன்னா டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் இந்த சாரியோட ப்ளவுஸ். நன்றி.